விமென்ஸ் மோட்டார் சைக்கிள் கிளப் ஆஃப் இந்தியா செல்வி நிவேதா ஜெசிகா தலைமையில் இன்றைக்கி வந்து அவங்க பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக இன்றைக்கி ஒரு பைக் ரேலி அவங்க நடத்துகிறாங்க. இங்கே வந்து அந்த மார்பக புற்றுநோயோட அவேர்னஸ்க்காக முதல்ல ஒரு பிங்க் ரிப்பன் ஃபார்மேஷன் ஒன்று பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்து மோட்டார் சைக்கிள்ஸ் அலைன் பண்ணி மீதி இன்னொரு பக்கம் வந்து அந்த ரைடர்ஸ் எல்லாம் நின்று மிக அழகாக ஒரு ஃபார்மேஷன் ஒன்று பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஒரு ரேலியை வந்து அவங்க முன்னெடுத்திருக்காங்க. ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய யங்ஸ்டர்ஸ் குறிப்பாக பெண்கள் வந்து இந்த அவேர்னஸை வந்து தொடர்ந்து கடந்த 3-4 ஆண்டுகளாக வந்து அவங்க தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷனை வந்து சொசைட்டிக்கு கொடுக்குறாங்கன்னு நினைக்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய இந்த முயற்சியை வந்து பாராட்டுறோம். அட் த சேம் டைம் நிறைய விழிப்புணர்வு மார்பக புற்றுநோயை பற்றி இன்றைக்கி சமுதாயத்தில் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க உணர்ந்திருக்கிறது. குறிப்பாக இளைய தலைமுறை இதை உணர்ந்திருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. மார்பக புற்றுநோயை வந்து தவிர்க்கலாம். நம்ம வந்து வீட்டிலேயே வந்து சுய பரிசோதனையை செஞ்சு கொள்றதுனாலையும் ஏர்லியாக இதை டிடெக்ட் பண்ணி அதற்கான ஒரு சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிறதுனாலையும் முற்றிலும் இதை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து தெரியாமலே இருக்காங்க. ஒரு நாட்டில் வந்து ஒரு பெண்ணுடைய கல்வி வந்து எப்படி ஒரு சமூகத்தை முன்னேற்றுமோ அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய ஆரோக்கியமும் இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்குது. அப்படிப்பட்ட பெண்களுடைய நலன் கருதி இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் பெண்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுத்து செய்கிறாங்க. அது கல்வியில் இருக்கட்டும், ஆரோக்கியத்தில் இருக்கட்டும், நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நிகராக இன்றைக்கி அரசாங்க மருத்துவமனையில் திறமையான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். நிறைய மருத்துவ வசதிகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம்னால் கிட்டத்தட்ட உடனே வந்து அதை ப்ராசஸ் பண்ணி யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க உடனே ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஆயிரக்கணக்கிலையோ இல்லை லட்சக்கணக்கிலையோ செலவு பண்ணி எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை இலவசமாக நீங்கள் இன்றைக்கி அதே தரத்தில் அரசு மருத்துவமனைகள் எடுத்துக்கக்கூடிய ஒரு வசதியை இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசும் அண்ணன் தளபதி அவர்களும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கடமை சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அதை இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஒரு முயற்சி எடுத்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வருஷமாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவர்களுடைய முயற்சி தொடர வேண்டும். இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு போய் சேர வேண்டும் அப்படின்னு இந்த பைக் ரேலியை நடத்தக்கூடியவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். நான் 163 வார்டு கவுன்சிலர். மேம் சொன்ன மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக 50% வந்து பெண்களுக்கு கொடுத்து பெண்கள் முன்னேற்றத்திற்கு நிறைய வந்து நம்ம தளபதி செஞ்சிட்ருக்காங்க. மென்ஸ் மட்டும் தான் வந்து ஃபஸ்ட்லாம் பைக் ஓட்டியிருந்தாங்க. இப்போ வந்து லேடிஸும் அதுக்கு நிகராக வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம். என் பேர் நிவேதா ஜெசிகா. நான் விமென்ஸ் மோட்டார் சைக்கிள் கிளப்போட ஃபவுண்டர் அண்ட் பிரசிடென்ட். ஸோ நாங்கள் வந்து இந்த விமன் பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்க்காக வி ஆர் டூயிங் திஸ் ஃபார் 3rd consecutive year. ஸோ எவ்ரி இயர் வந்து பிரஸ்ட் கேன்சர் விழிப்புணர்வு வந்து இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணுன்றது எங்களோட குறிக்கோள். ஸோ அதனால் ஒவ்வொரு இயரும் வந்து நாங்கள் அதை ஒரு இடத்த விட பெருசாக பண்ணுறதுக்காக நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணோம். ஸோ கடந்த ஆண்டு வந்து நாங்கள் ஒரு சின்ன ரேலியோடு முடிச்சிட்டோம். இந்த ஆண்டு வந்து நம்ம அது ஒரு ஃபார்மேஷனாக பிரஸ்ட் என்ன தான் பண்ணுறோன்றதை ஒரு ஃபார்மேஷனில் பண்ணி காமிச்சா மக்களுக்கும் வந்து இப்படி ஒரு அவேர்னஸ் இருக்குது, பிரஸ்ட் கேன்சர் இருக்குன்றதை வந்து எடுத்துப்பாங்கன்றதுக்காக நாங்கள் இந்த ஒரு முயற்சி எடுத்து பண்ணோம். வெற்றிகரமாக நடந்தது. எங்களோட சீஃப் கெஸ்ட் வந்து ஷர்மிளா மேம் அண்ட் பூங்கொடி ஜெகதீஸ்வரன் மேம் அண்ட் எங்களோட ஸ்பான்சர்ஸ் கேஸ்ட்ரால் அண்ட் எல்லாம் வந்து இருந்தனால தான் இந்த ஈவெண்ட்டை வந்து எங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. ஸோ எல்லாருக்கும் ஒரு விஷயம், பிரஸ்ட் கேன்சர்னால் வந்து ஒரு பேட் நேமாக ஒரு பேட் வேர்டாக எடுத்துக்காமல் ஒரு நல்ல விஷயம், அதையும் வந்து எல்லாருமே பண்ணணுன்றதை வந்து மக்கள் வந்து முன் வந்து பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ ஆல் த பீப்புள் அவுட் தேர், யார் விமனாக இருந்தாலும் சரி, 40 இயர்ஸ் மேலே 30 இயர்ஸ் மேலே இருந்தாலுமே நம்ம பிரஸ்ட்டை வந்து நம்மளே வந்து எக்ஸாமினேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து அது எக்ஸாமின் பண்ணுறதுக்கு கூட நம்ம நிறைய பேர் வந்து கூச்சப்படுவோம். இதெல்லாம் இதுக்கு பண்ணிவிட்டு இது ஒரு அசிங்கமான விதமாக வந்து போர்ட்ரேட் பண்ணிடுறாங்க சொசைட்டியில். ஸோ அப்படி ஒரு இது கிடையாது. எல்லாமே நம்மளோட ஹெல்த்து தான், நம்மளோட பாடி தான். ஸோ இது ஒரு அவேர்னஸாக எடுத்து நீங்களும் வந்து முன் வந்து இதை வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். தேங்க்யூ.
தேர்ட் இயராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எவ்ரி இயர் வந்து பைக் ரேலி அந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வருஷம் வந்து ஒரு ஃபார்மேஷன் பண்ணால் இன்னும் விழிப்புணர்வு நிறைய வந்து சேருன்றதுனால ஒரு பக்கம் பைக்கும் அந்த ரிப்பனில், இன்னொரு பக்கம் எங்களோட விமன் பைக்கர்ஸ் அண்ட் எல்லாம் சேர்ந்து நின்று ஒரு ஃபார்மேஷன் பண்ணி அதோட கண்டினியூவாக வந்து ஒரு பைக் ரேலி வந்து ஷார்ட்டாக பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த காஸ் வந்து ஆக்சுவலாக இந்த பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மேம் சொன்ன மாதிரி விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் இந்த மந்த் வந்து டெடிக்கேட்டடாக பிரெஸ்ட் கேன்சர் பற்றி நம்ம பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் இது வந்து நிறைய மக்களுக்கு போய் சேர்றதில்ல. ஸோ அதுக்காக வந்து ஒரு ரேலி ஆகட்டும், ஒரு உமன்ஸ் மோட்டார் சைக்கிள்லேருந்து இதை பிரபலப்படுத்தணும், இதை வந்து எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறக்காக பண்ணதில் வந்து நாங்கள் வந்து பாட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி இது ஏர்லி ஸ்டேஜில் டிடெக்ட் பண்ணால் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். அவ்வளோ பெரிய ஒரு விஷயமாக வர்றதுக்குள்ளே நம்ம இதை முற்றிலும் வந்து அட்லீஸ்ட் உமன்ஸுக்கு வந்து இந்த அவேர்னஸ் இருந்தால் தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உறுதியாக இருக்கும். வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இதை மேலும் அதிகமான மக்களுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட ஆசையும் கூட. அதுக்கு எப்போவும் எங்கள் சப்போர்ட் வந்து உமன்ஸ் பைக்கர் கிளப்புக்கு கண்டிப்பாக இருக்கும்.